வணக்கம் நண்பர்களே. இப்போ மழைக்காலம் ஸ்டார்ட் ஆகிருச்சு. ஸோ எல்லா இடங்கள்லையுமே எப்போவுமே மழை வந்த வண்ணம் தான் இருக்குது. இந்த மழை காலங்களில் பலருக்கும் வரக்கூடிய வியாதி என்ன அப்படின்னா அது நிச்சயமாக சளி இருமலாக தான் இருக்கும். நான் மழையில் நனையவே இல்லை, ஆனாலும் எனக்கு சளி இருமல் இருக்குது அப்படின்னு நிறைய பேர் ஃபீல் பண்ணுவாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா உடலில் இம்யூனிட்டி பவர் ரொம்பவே கம்மியாக இருக்கிறது தான். ஸோ உங்கள் உடலில் இம்யூனிட்டி பவர் குறையும் பொழுது நிச்சயமாக வெளிப்புறத்தில் இருக்கக்கூடிய வைரஸ் உங்களோட உடலை அட்டாக் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் உங்களுக்கு ஈஸியாக சளி இருமல் ஜலதோஷம் போன்ற தொந்தரவுகள் வர ஆரம்பிச்சிரும் நண்பர்களே. ஸோ அதுவும் இப்போ மழை அப்படிங்கிறதால நிச்சயமாக வயசு வித்தியாசம் இல்லாமல் எல்லாருக்குமே இந்த ப்ராப்ளம் வரும். இந்த சளியும் இருமலும் யாருக்கு எப்போ வரும் அப்படிங்கிறத நம்மளால் அவ்வளவு ஈஸியாக கணிக்கவே முடியாது. நம்ம ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கோம், நமக்கு சளி இருமல்லாம் வரவே வராது அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அடுத்து ஒரு சில நிமிஷங்கள்லையே அவங்க அச்சுன்னு தும்ம ஆரம்பிச்சிருவாங்க. தொண்டையில் சளி கோர்த்துட்டு இருமல் வர ஆரம்பிக்கும். ஸோ ரொம்பவே திணறி போயிடுவாங்க. உங்களுக்கு சளியும் இருமலும் இருக்குது அப்படின்னா உடனே இந்த ஒரு கஷாயத்தை ரெடி பண்ணி நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களோட நெஞ்சில் சேர்ந்திருக்கக்கூடிய கட்டியான சளி எல்லாமே இலகி வெளியேறும். அதனால் உண்டான இருமலும் சட்டுன்னு காணாமல் போயிடும். அது மட்டும் இல்லாமல் மூக்கு ஒழுகுதல், ஜலதோஷம், கண் எரிச்சல், தும்மல், தொண்டை வலி, தொண்டை புண்ணுன்னு அனைத்து விதமான மழைக்கால நோய்களை குணமாக்க இந்த ஒரு ரெமடியை மட்டும் நீங்கள் ஈஸியாக செஞ்சு ட்ரை பண்ணி பாருங்கள் நண்பர்களே. இப்போ அந்த ரெமடி எப்படி செய்கிறது அப்படிங்கிறத பார்க்கலாம். ஸோ இந்த ரெமடி செய்கிறதுக்கு நமக்கு தேவைப்படக்கூடிய முதன்மையான பொருள் என்ன அப்படின்னா அது கொய்யா இலை. கொய்யா பழத்தை நிறைய பேர் விரும்பி சாப்பிட்ருப்பாங்க. ஆனால் இந்த கொய்யா இலையை சாப்பிட்ருக்காங்களா அப்படின்னா நிச்சயமாக அது ஒரு கேள்விக்குறியாக தான் இருக்கும். அதாவது கொய்யா பழத்தை காட்டிலும் இந்த இலையில் தாங்க அவ்வளவு மருத்துவ குணங்களும் ஊட்டச்சத்துக்களும் அடங்கி இருக்குது. இதில் குறிப்பாக விட்டமின் சி சத்து இருக்குது, டயட்ரி ஃபைபர் சத்து இருக்குது, ஆன்டிவைரல், ஆன்டிஃபங்கல், ஆன்டிபாக்டீரியல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறைஞ்சி இருக்குது கொய்யா இலையில். ஸோ கொய்யா இலை நம்ம சாப்பிடும் பொழுது அது நம்மளோட உடலில் ஸ்ட்ராங் இம்யூனிட்டி சிஸ்டத்தை பூஸ்ட் பண்ணும். எப்போவுமே நோய் எதிர்ப்பு சக்தி குறைபாடாக வரவே விடாது. அதுக்காக நாம் இந்த ரெமடிக்கு பயன்படுத்த போகிறது ஒரே ஒரு கொய்யா இலை தான். ஒரு கொய்யா இலை இருந்தாலே போதுங்க. அதுவே நமக்கு வரக்கூடிய அனைத்து விதமான சுவாச உறுப்பு சம்பந்தப்பட்ட நோய்களையும் குணமாக்கி கொடுக்கும். ஸோ இப்போ நான் ஒரு கொய்யா இலையை ரெடியாக எடுத்து வச்சுருக்கேன். இதை தண்ணியில் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு எடுத்துக்கோங்க. அடுத்ததாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா இந்த கொய்யா இலையை 2-3 கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இதோ ரெடியாக இருக்குது. அடுத்ததாக ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் ஒரு 200 ml அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. தண்ணி ரெடி. இந்த டைமில் நம்ம இது கூட கட் பண்ணி வச்சுருக்கிற கொய்யா இலையும் இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு இந்த பாத்திரம் அப்படியே இருக்கட்டும். அடுத்ததாக இது கூட நம்ம சேர்க்க போகிற 2வது பொருள் லவங்கப்பட்டை. பிரியாணி போன்ற அசைவ உணவுகளாக இருக்கட்டும், இல்லை குருமா போன்ற சைவ உணவுகளாக இருக்கட்டும், அதில் நறுமணத்தை அதிகப்படுத்த நம்ம சேர்க்கக்கூடிய ஒரு பொருள் தான் லவங்கப்பட்டை. இந்த லவங்கப்பட்டையிலையும் ஆன்டிபாக்டீரியல், ஆன்டிவைரல், ஆன்டிஃபங்கல், ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் நிறையவே இருக்குது. ஸோ இது உங்களுக்கு வரக்கூடிய அனைத்து விதமான கப நோய்களையும் 100% குணமாக்கி கொடுக்கும். உங்களோட நுரையீரலில் உண்டான அசுத்தங்களை வெளியேற்றும், நுரையீரலில் உண்டான வீக்கத்தை குணமாக்கும், அதில் படிஞ்சு இருக்கக்கூடிய சளியை உடனடியாக வெளியேற்றும், கோழையை கட்டுப்படுத்தக்கூடிய ஆற்றல் கொண்டது, தொண்டை புண்ணை உடனடியாக குணமாக்கி தொண்டைக்கு இதமளிக்கக்கூடியது, தலைவலியை தணிக்கக்கூடியது, ஜலதோஷத்துக்கு உடனடியாக முற்றுப்புள்ளி வைக்கக்கூடியது, மூக்கு ஒழுகுதல், தும்மல் போன்ற பிரச்சனைகளை குணமாக்கவும் தாராளமாக நீங்கள் லவங்கப்பட்டையை எடுத்துக்கலாம். ஸோ இது போல் ஒரு
இன்ச் அளவுக்கு மட்டுமே லவங்கப்பட்டையை நான் இது கூட சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக இது கூட நான் சேர்க்க போகிற மூணாவது பொருள் வந்து 3 கருமிளகு. கருமிளகை அதிகமாகலாம் நீங்கள் பயன்படுத்த வேண்டாங்க. 3 கருமிளகை இந்த ரெமடிக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. கருமிளகு கப நோய்களை குணமாக்கக்கூடியது அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயந்தான். கட்டுப்படுத்த முடியாத இருமலையும் 10 நிமிஷத்தில் கட்டுப்படுத்தக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்ட பொருள் தாங்க கருமிளகு. கருமிளகை நம்ம வெறுமனே வாயில் போட்டு மென்று சாப்பிட்டாலே போதும், எல்லா விதமான சுவாச உறுப்பு சம்பந்தமான நோய்களும் குணமாகும். உங்களோட சுவாச உறுப்பில் உண்டான வீக்கத்தை உடனே குறைக்கும், அசுத்தத்தை வெளியேற்றும். அதே போல் சுவாச உறுப்பில் கட்டி கிடக்கக்கூடிய சளியை கரைச்சி மலம் வழியாவோ வாய் வழியாவோ நிமிஷத்தில் வெளியேற்றக்கூடியது. ஸோ கருமிளகு எடுத்துக்கும் பொழுது நிச்சயமாக உங்களுக்கு சளி, இருமல், ஜலதோஷம், தலைவலி போன்ற பிரச்சனைகள் வராது. 3 கருமிளகு எடுத்துட்டு அதை வந்து இது போல் ஒரு உரலில் போட்டு நல்லா 1-2 இடித்து இது கூட நம்ம சேர்த்துக்கலாம். ஸோ இப்போ கருமிளகையும் நான் இதில் சேர்த்தாச்சு. அடுத்ததாக இது கூட நான் சேர்க்க போகிற பொருள் வந்து மஞ்சள். மஞ்சள் வந்து ஒரு பெஸ்ட் கிருமி நாசினி அப்படிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். இந்த மஞ்சள் வந்து நிச்சயமாக நம்ம உடலில் வரக்கூடிய அனைத்து விதமான வியாதிகளையும் குணமாக்கக்கூடியது. நம்ம உடலில் வரக்கூடிய வீக்கம், கட்டி, வலி எல்லாத்தையும் குணமாக்கக்கூடியது. அதுவும் முழுமையாக நமக்கு குணமாக்கி தரக்கூடிய அற்புத ஆற்றல் கொண்டது தான் மஞ்சள். மஞ்சளை இது போல் 1 பிஞ்ச் அளவுக்கு மட்டுமே இந்த தண்ணியில் சேர்த்தாலே போதுங்க. ஸோ மஞ்சள் எடுத்துக்கும் பொழுது அது வந்து சளி மற்றும் இருமலை உண்டாக்கக்கூடிய அந்த கிருமிகளை அழிச்சி வெளியேற்றும். சளி இருமலுக்கு காரணமாக இருக்கக்கூடிய அனைத்து விதமான காரணிகளையும் அழிக்கக்கூடிய ஒரு சூப்பர் பவர்ஃபுல்லான பொருள் தாங்க மஞ்சள். மஞ்சளையும் நம்ம இதில் சேர்த்தாச்சு. சேர்த்துட்டு இப்போ இதை வந்து நம்ம அடுப்பில் வச்சு கொதிக்க விட போகிறோம். ஸோ இது வந்து நல்லாவே கொதிச்சு வரணும். நம்ம சேர்த்துருக்கிற அந்த கொய்யா இலையோட கலர் வந்து மாறணும். கொய்யா இலையில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள், மருத்துவத்தன்மைகள் எல்லாமே இந்த தண்ணியில் இறங்கி தண்ணியோட கலர் வந்து நல்லா கோல்டன் கலரில் மாறணும். அந்த அளவுக்கு இந்த தண்ணியை நீங்கள் கொதிக்க விடணும். அதே போல் அடுப்பை ஃபஸ்ட்லேருந்து லாஸ்ட் வரைக்கும் லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம சேர்த்துருக்கக்கூடிய கொய்யா இலை, லவங்கப்பட்டை, அப்புறம் வந்து கருமிளகு, மஞ்சள் இதில் இருக்கக்கூடிய ஊட்டச்சத்துக்கள் எல்லாமே இதில் இறங்கும். ஸோ நம்ம எடுத்திருக்கக்கூடிய 200 ml தண்ணி நல்லா சுண்டி பாதிக்கு பாதியாக வரணும். அதாவது 100 ml அளவுக்கு வரணும். அந்த அளவுக்கு நல்லா கொதிக்க விடுங்க. இப்போ இது ரெடி ஆகிருச்சு. இந்த டைமில் நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு இதை ஒரு டம்ளரில் வடிகட்டி எடுத்துக்கலாம். இதோ நம்மளோட ரெமடி ரெடி. இந்த ரெமடியை நீங்கள் எப்போ வேணாலும் எடுத்துக்கலாம். காலையில் எந்திரிச்சதும் வெறும் வயிற்றில் எடுத்துக்கலாம், இல்லை அப்படின்னா ஈவினிங் டைமில் கூட எடுத்துக்கலாம். ஸோ இந்த ரெமடி எடுத்துக்கும் பொழுது உங்களுக்கு இருக்கக்கூடிய நாள்பட்ட இருமல், சளி, அடுக்கு தும்மல், அதுக்கப்புறம் தலைவலி, ஜலதோஷம், மூக்கு ஒழுகுதல், தொண்டை புண், தொண்டை வறட்சி, தொண்டை வீக்கம், தொண்டை வலின்னு எல்லா விதமான பிரச்சனைகளும் குணமாகும். நம்ம சுவாச உறுப்பில் சளி தேங்க ஆரம்பிச்சிருச்சு, வைரஸ் உள்ளே போயிருச்சு அப்படின்னாலே நமக்கு நிச்சயமாக இருமல் வரும், தும்மல் வரும், மூக்கடைப்பு வரும், மூக்கு ஒழுகுதல் வரும், தொண்டை வலி வரும், தொண்டை புண் வரும். இது எல்லாத்தையும் குணமாக்க இந்த ஒரு ரெமடியை நீங்கள் சாப்பிட்டாலே போதும், சூப்பரான சொல்யூஷன் கிடைக்கும். வெறும் 10 நிமிஷத்தில் அதை நீங்கள் நல்லாவே ஃபீல் பண்ண ஆரம்பிப்பீங்க. ஸோ உங்களுக்கு சளி இருமல் இருக்குன்னா உடனே இந்த கஷாயத்தை ரெடி பண்ணி ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்களோட வேல்யூபிளான ரிசல்ட்டை நம்ம கூட கமெண்ட் பண்ண மறக்காதீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது போன்ற ஹெர்பு மற்றும் ஹெல்த் ரிலேட்டடான வீடியோக்களை பெற உடனே நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ண கீழே இருக்கக்கூடிய ரெட் கலர் பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ண மறக்காதீங்க. பை ஃப்ரெண்ட்.